எனர்ஜி சேவிங்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அமேசானில் ஃப்ரிட்ஜு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்துச்சு, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, அவங்க எப்படி டெலிவரி பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆர்டர் பண்ண ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் அவங்க டெலிவரி பண்ணாங்க. அன்பாக்ஸ் பண்ணி நான் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். என்ன ஃப்ரிட்ஜு மாடல் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணோன்னா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து அவங்களே ஒரு பர்சன் அனுப்புவாங்க. ஆனால் நான் வந்து கிளாஸ் டோர் இருக்கிற ஃப்ரிட்ஜு வாங்கினதுனால அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், ஒரு வேளை ஏதாச்சும் டேமேஜ் எதாவது இருந்ததுன்னா நம்ம ரிட்டர்ன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓப்பன் பண்ணி மட்டும் நாங்கள் பார்த்துட்டு வச்சுட்டோம். ரொம்பவே நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. தர்மக்கோல்லாம் வச்சு சுற்றியுமே ஃப்ரிட்ஜு சுற்றியுமே நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. ஹையர் மாடல் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த டைமில் வந்து ஷாப்பில் போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால தான் நான் ஆன்லைனில் போட்டு பார்த்தேன். கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாகவே இருந்தது, எந்த மாதிரி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. எந்த டேமேஜும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. இது என்ன மாடல் பார்த்தீங்கன்னா ஹையரோட டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. பாட்டமில் வந்து ஃப்ரீசர் இருக்கிற டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 256 லிட்டர்ஸ், 10 இயர்ஸ் வாரண்டியோடு வருது. இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 8-in-1 கன்வெர்ட்டபிள் மோட் இருக்குது, அப்புறம் ட்வின் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி இருக்குது, எனர்ஜி சேவிங் மோட் இருக்குது, டர்போ ஐசிங் இருக்குது. இந்த மாதிரி நிறையா இதோட ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து நம்மளுக்கு ரெஃப்ரிஜிரேட்டர், கீழே வந்து ஃப்ரீசர். அதாவது நம்ம வந்து ஃப்ரீசர் வந்து மேலே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்போயா தான் யூஸ் பண்ணுவோம் நம்மளுக்கு. அதனால் இந்த ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கீழே ஃப்ரீசர் கொடுத்துருக்காங்க. நம்ம அடிக்கடி அக்சஸ் பண்ணுறது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற நார்மல் ரெஃப்ரிஜிரேட்டரில் இருக்கிற அந்த கூலிங் சிஸ்டமில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் நம்ம அடிக்கடி அக்சஸ் பண்ணுவோம். அதனால் இதில் வந்து அப்படியே மேலே வந்து ரெஃப்ரிஜிரேட்டர், கீழே வந்து ஃப்ரீசர், அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைடு டோரில் பார்த்தீங்கன்னா 4 செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. யூசர் கைடு, அப்புறம் மேனுவல் புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரு. அதனால தான் நான் இந்த ஃப்ரிட்ஜு நான் சூஸ் பண்ணேன். நம்ம வந்து ஃப்ரீசர் வந்து எப்போயாச்சும் தான் யூஸ் பண்ணுவோம், ஃப்ரிட்ஜு தான் அடிக்கடி ரெஃப்ரிஜிரேட்டரில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அதனாலேயே நான் ஃப்ரீசர் கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவைன்னா ஃப்ரீசரை கூட ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். இது கன்வெர்ட்டபிள் மாடல் தான், ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். அதனால தான் நான் இந்த டைப் வந்து சூஸ் பண்ணேன். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில். வந்து ஃப்ரூட்ஸுக்கு தனி பேஸ்கெட்டு, வெஜிடபிள்ஸ்க்கு தனி பேஸ்கெட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 256 லிட்டர்ஸ் தான், ஆனால் நிறைய செல்ஃப்ஸ் இருக்கிறதுனால நம்ம நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1.5 இன்ச் கிட்ட ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா கூலிங் பேடு, ஐஸ் ட்ரே எல்லாமே இருக்குது. இதில் வந்து என்ன ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஐஸ் ட்ரே வந்து உங்களுக்கு 1 ஹவரில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இந்த ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஐஸ் ட்ரேயில் வந்து நீங்கள் வாட்டர் ஊற்றி வச்சிங்கன்னா 1 ஹவர்லேயே உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். அதுக்குன்னு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நம்ம செட் பண்ணி வைக்கணும். சூப்பர் ஃப்ரீஸுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது செட் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு 1 ஹவரில் ஐஸ் க்யூப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த கூல் பேட் வந்து எதுக்குன்னா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து கரண்ட் போயிடுச்சு அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு கூலாகவே இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு இந்த கூலிங் பேட் வந்து. நம்ம எதுவும் பால் அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருந்தோன்னா இந்த ட்ரேக்கு மேலே வச்சுட்டாலே கெட்டு போகாது. ஒரு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு கூலாகவே இருக்கும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு பற்றின ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு எக்கு ட்ரே இருக்குது. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜோட கீ ஒன்று இருக்குது. சேஃப்டி யூசேஜ் கைட்லைன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி கார்டு, என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கைட்லைன்ஸ் கொடுத்த ஒரு புக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த செல்ஃப்ஸில் வந்து அவங்க ஸ்டிக் பண்ணியிருக்கிற அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். அப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ண வந்தவங்க வந்து 8 hours வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணி வைக்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம எதையுமே எந்த ஒரு லிக்விடோ எந்த கெமிக்கலோ எதுவுமே சேர்த்து அவங்க க்ளீன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம சும்மா ஒரு நல்ல ஒரு கிளாத் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அந்த கிளாத் வச்சே நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக துடைக்க சொன்னாங்க. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பேஸ்கெட்டையும் ஓப்பன் பண்ணி, ஃப்ரூட் பேஸ்கெட், வெஜிடபிள் பேஸ்கெட், ஒவ்வொரு பேஸ்கெட்டையும் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே நான் துடைச்சிட்டேன். இந்த மாதிரி சைடில் இருக்கிற செல்ஃப்ஸ் எல்லாமே நான் டோர் செல்ஃப்ஸில் எல்லாத்துலேயுமே நான் க்ளீனாக துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த நார்மல் ஒரு கிளாத்தில் தண்ணியை மட்டும் நினச்சி துடைச்சா போதும், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் அமேசானில் வாங்குறப்போ இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 30,000. சம் கார்டு ஏதோ யூஸ் பண்ணி நாங்கள் வாங்கினதில் 2,000 எனக்கு லெஸ் ஆகி 28,000 நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜு ஃபைனலாக வாங்கினோம். ஃபுல்லாக தொடச்சிட்டு ஃப்ரீசர்லேயும் அதே மாதிரி தான், ஃப்ரீசர்லேயும் நான் ஓப்பன் பண்ணி தொடச்சிட்டேன். இந்த மாதிரி நான் 8 hours வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி வைக்கிறப்பவே ஐஸ் ட்ரேயில் மட்டும் நான் வாட்டர் ஊற்றி வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து நல்லாவே ரெடியாக இருக்குது. ஃபுல்லாகவே நான் தொடச்சிட்டேன். இந்த மாதிரி கூல் பேடு கீழே ஃப்ரீசரில் வந்து பேஸ்கெட் வந்து நல்லாவே பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லாவே நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம், பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம ஃப்ரீசரில் எதுவுமே வைக்காட்டி நம்ம இதை ஃப்ரிட்ஜாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் நல்லா தொடச்சதுக்கப்புறம் ஒரு கிளாத்து எடுத்துகிட்டு அதில் ட்ரை கிளாத், அதில் தண்ணி எதுவுமே நனைக்காமல் ட்ரை கிளாத் எடுத்துகிட்டு இப்போ தொடச்ச இந்த இடத்துல திரும்பவும் அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக எடுக்கிற மாதிரி தொடச்சிட்ருக்கிறேன். அவ்வளோதான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்ஸ்டால் பண்ண வர்றவங்க ஒரு தண்ணியை வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அப்புறம் ஒரு நார்மல் துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு நீங்கள் சோப் இது எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களோட திங்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மோடு, கீழே வந்து அந்த எல்இடி லைட் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. தொடச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். அவ்வளோதான். நார்மலாக எப்பயும் போல் நீங்கள் எல்லா திங்ஸும் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃப்ரிட்ஜ்லேயே 276 liters 320 litersனு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நான் வந்து 256 litersே போதும்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணிட்டேன் இந்த ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜில் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே கண்ட்ரோல் பேனல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு. இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே நல்ல ஒரு எல்இடியில் பிரைட் லைட்டாகவே இருக்குது. இந்த கண்ட்ரோல் பேனல் மூலமாக தான் நம்ம ஃப்ரிட்ஜை ஃப்ரீசராகவும் ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வர்றவங்களே உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஆர்எஃப்னு போட்டிருக்கு. அப்படின்னா கன்வெர்ட் பண்ணுறது, ரெஃப்ரிஜிரேட்டரை ஃப்ரீசராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரீசரை ரெஃப்ரிஜிரேட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 3 seconds இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு லைட் மாதிரி உங்களுக்கு ஆன் ஆகும், ஒரு டிஸ்பிளே ஆன் ஆகும். இது இப்படி ஆன் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அகெயின் வந்து இதை நீங்கள் ஒரு 3 seconds ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஆஃப் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா, இதையும் நம்ம 3 seconds ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இந்த லீஃப் மாதிரி இருக்கிற ஒரு டிஸ்பிளே பேட்டர்ன் வந்து ஆன் ஆகும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் கொஞ்சம் கம்மியாகவே வரும். பவர் கன்சப்ஷன் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இன்கேஸ் உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய திங்ஸ் இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற டைமில் வந்து இந்த மாதிரி எனர்ஜி சேவிங் ஆப்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது ஊருக்கெலாம் போகிறோம், வெக்கேஷன் எங்கேயா கிளம்புறோம் அப்படிங்கிறப்போ கம்மியாக இருக்கிற ஐட்டம்ஸ்க்கு வந்து எனர்ஜி சேவிங் ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போகலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரீசர்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ரெஃப்ரிஜிரேட்டரை ப்ரெஸ் பண்ணோன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், எவ்வளோ டிகிரி செல்சியஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெஃப்ரிஜிரேட்டர் ப்ரெஸ் பண்ணதுமே மேலே உங்களுக்கு ஆன் ஆகும். இதே ஃப்ரீசர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஆன் ஆகும். இப்போ ரெஃப்ரிஜிரேட்டரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா 2 டிகிரி செல்சியஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
2 3 4 5 6 7 8 8 தான் மேக்ஸிமம். இப்போ நீங்கள் சம்மர்லலாம் 4 5 அந்த மாதிரி வச்சுக்கலாம், வின்டர்ஸ்லலாம் நீங்கள் 7 8 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போது இந்த 8க்கு அப்புறம் இன்னொரு தடவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 8க்கு அப்புறம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப்னு வரும். ஓஎஃப்னா ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து ஆஃபில் இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரை கூட நீங்கள் ஆனில் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரீசரை ஆஃப் பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜிரேட்டர் கூட நீங்கள் ஆனில் வச்சுக்கலாம். எஸ்சி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். எஸ்சி அப்படின்னா சூப்பர் கூலிங்னு அர்த்தம். நம்ம இப்போ நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிற டைமில் வந்து சூப்பர் கூலிங் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் டக்குன்னு வேகமாக உங்களுக்கு எல்லாமே கூல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்கள் சூப்பர் கூலிங் ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர். இந்த ஃப்ரீசரை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஆன் ஆகும். 15 டிகிரி செல்சியஸில் இருக்குது இப்போதைக்கு. ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா -13 டிகிரியிலேருந்து -21 வரை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 21 டிகிரி செல்சியஸ் வரை இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்னா சூப்பர் ஃப்ரீசர். இப்போ நம்ம ஐஸ் க்யூப்ஸ்லாம் வைக்கிறோம், 1 ஹவரில் உங்களுக்கு கூலிங் ஆகணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா எஸ்எஃப் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணதுமே கண்ட்ரோல் பேனலில் உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் எந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்மளுக்கு இங்கே சம்மராக இருக்கிறதுனால ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து 4 டிகிரியில் இருக்குது. ஃப்ரீசர் கிளிக் பண்ணதும் ஃப்ரீசர் வந்து 15 டிகிரி செல்சியஸில் இருக்குது, -15 டிகிரி செல்சியஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி இதை இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 மந்த்ஸாக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இந்த ஃப்ரிட்ஜு பற்றின லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேகமாகவே நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.